ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் 15 டேஸுக்கு அப்புறம் இந்த வீடியோ எடுக்கிறேன். 15 டேஸாக என்னோடய கார்டனுக்கு நான் வரல. நவம்பர் ஃபஸ்ட்டு வீக் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். சூப்பராக இருந்து 15 டேஸ் என்னோடய மகள் டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். வந்ததும் என்னோடய கார்டனுக்கு வந்து பார்த்தேன். சூப்பராக இருந்தது. நான் வீடியோ பிடித்து உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். பூக்களும் மலையில் செடிகள் நன்றாக வளர்ந்து நிறைய கத்திரி, வெண்டைக்காய் நிறைய இருந்தது. பார்ப்பதற்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் வீடியோ பிடித்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடித்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸும் எனக்கு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பிளான்லேயும் நிறைய காய்கள் இருந்தது. கத்திரி செடிகள் தான் நிறைய இருக்குது. கொய்யா மரத்தில் காய்கள் இப்போ வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அத்தி செடி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு பிஃபோராக இலைகள் ஒரு மாதிரி விளையாறி இருந்தது. இப்போ நிறைய நல்ல மழையில் செடிகள் செழிப்பாக வளர்ந்து வந்திருக்கு. காய்கள் கொத்து கொத்தாக இருக்குது. நான் 2 கூடைகள் இந்த காய்கறிகள் ஹார்வெஸ்ட் பண்ணேன். இன்னும் நிறைய இருக்குது. பாகற்காய் பெருசு பெருசாக வளர்ந்து வந்திருக்கு. வாழை மரம் பாருங்கள், பெருசாக வளர்ந்துருக்கு. காட்டில் இலைகள் எல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு. நல்லா அடமழை ஆனதுனால தண்ணி நிறைய தேங்கி நின்று சுவரில் கொஞ்சம் தண்ணீர் பனித்துளை மாதிரி வந்திருக்கு. கொஞ்சம் வெயில் வந்ததும் பெருக்கி நீட்டாக க்ளீன் பண்ணி வைக்கணும். இது ஒரு பகுதியில் சாயல் போட்டிருந்தேன். அது நிறைய மூலிகை செடிகள் தான் வளர்ந்து வந்திருக்கு. அதில் என்னெல்லாம் மூலிகை செடிகள் இருக்குன்னு ஒரு வீடியோ போடுறேன். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பற்றிய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.